ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். வாங்க நம்ம இன்னையோட வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஹேர் மாஸ்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய ஹேர் வந்து டேமேஜாக இருக்குது, ஃப்ரிஸியாக ரொம்ப இருக்குது அப்படின்னா நம்ம அதை எப்படி ரிப்பேர் பண்ணுறது, நேச்சுரலாகவே ஹோமில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணும். இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கோகோனட் மில்க் எடுத்திருக்கோம். நம்ம கோகோனட் மில்க் வந்து நம்ம ஹேரை வந்து ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதுக்கப்புறம் ப்ரீமெச்சூர் கிரே ஹேரை வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். அதுக்கப்புறம் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டியும் ஸ்கல்ப்பில் வந்து ஆக்ட் ஆகுது. அப்புறம் வந்து நம்ம ஹேரும் திக்கர் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஃபெனுக்ரிக் சீட் எடுத்திருக்கேன். ஃபெனுக்ரிக் சீட் வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் ஆன்டி கண்டிஷ்னராகவும் க்ளாஸி லுக் கொடுக்கறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது கூட வந்து நான் ஒரு எக் எடுத்திருக்கேன். எக்கு வந்து மேடப் ஆஃப் ப்ரோட்டீன். நம்ம ப்ரோட்டீன் மாஸ்க் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக ஒரு எக் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் இதுக்கு வந்து மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். மிக்சர் ஜாரில் வந்து நான் சோக் பண்ணி வச்சுருக்கிற ஃபெனுக்ரிக் சீட் எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம ஒரு சீட் எடுத்தோம் அப்படின்னா அதோட சோக் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோன்னா அதோட நியூட்ரிஷனல் வேல்யூ வந்து டபுளாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் சோக்கிங் ப்ராசஸில். அதுக்காக தான் நான் வந்து சோக் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்ளிகேஷன் பண்ணும் போது கன்சிஸ்டன்சியும் நம்மளுக்கு வந்து நல்லா திக்காக கிடைக்குங்க. இது கூட வந்து நான் கோகோனட் மில்க் எடுத்திருக்கேன். ரெண்டுமே போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம நல்லா திக் கன்சிஸ்டன்சி வரும். இது கூட ஒரு எக்கு போட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். எக்குன்னு சொல்லப்போனால் கண்டிப்பாக நிறையா பேர் வந்து ஹேரில் அப்படியா அப்படின்னு திங்க் பண்ணுவீங்க. ஆமாம், கண்டிப்பாக நம்ம வந்து ஹேருக்கு மந்த்லி ஒன்ஸ் நம்ம எக்கு போடணுங்க. ஓகே, இது மாதிரி இந்த ஸ்டேஜில் கன்சிஸ்டன்சியாக நல்லா அரைச்சி நம்மளுடைய மாஸ்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான் இருக்கும் அவுட்லுக். இந்த மாஸ்க் வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் போட்டாலே போடும். நம்மளுடைய ஹேரை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணால் ஃப்ரிஸிலேருந்து. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். see you in next video.